தமிழஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். aaahopestar சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்திட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கோழி அடை வைத்து குஞ்சு பொரிக்கிறதான் பார்க்க போறோம். நான் கோழி வளர்த்தேன், அடை வைத்து குஞ்சு பொரிச்சது அதன் அனுபவத்தில் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். என் கோழி ஒவ்வொரு முட்டையாக விட்டுச்சுங்க. அதை 20 முட்டை சேகரித்தேன். அதில் 15 முட்டையை மட்டும் அடை வச்சேங்க. கோழி எப்படி அடை வைப்பதுன்னா, ஒரு சட்டியில் மண்ணையோ இல்லை சாக்கையோ போட்டு அடை வச்சுக்கலாம், இல்லைனா வக்கையிலையும் வச்சு அடை வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தோதோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நானும் இதே மாதிரி தான் அடை வச்சேன். 20 முட்டை கிடச்சிச்சுங்க எனக்கு. ஆனால் நான் 15 முட்டையை மட்டும் அடை வச்சேன். 21 நாள் கழித்து குஞ்சு பொரிக்குங்க. நான் 15 முட்டையை அடை வச்சதில் 6 முட்டை கூமுடியாக போச்சுங்க. மீதி 9 குஞ்சு பொரிச்சிச்சுங்க. இந்த குஞ்சு பொரிக்கிற டைமிங் 20 இல்லை 21ங்க. உங்கள்கிட்ட கோழி இருந்தால் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.